இன்னைக்கு மழையில் மிகவும் கடினமான நாள். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மார்னிங்லாம் காலேஜ் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நானும் ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா ரன்னிங்க்கு கிளம்பிட்டேன். அதுவும் திறந்தே பார்த்தீங்கன்னா மழைலாம் செமையாக அச்சு ஊற்றிருக்கும் போல. எப்படியாவது சிஎம் ட்ராஃபி வின் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம வெறித்தனமாக இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா மெயின் ரோடு போக ஆரம்பிச்சிட்டு போகிற வழியில் கொஞ்சம் டாகி நண்பர்கள் கூட விளையாடிட்டேன். பார்த்தீங்கன்னா ஓடி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு 400 மீட்டர் ஓடலான்னு பார்த்தா சுத்தமாக முடியல. சரி 300லேயே முடிச்சுக்கிட்டேன். அப்படியே 1 கிலோமீட்டர் 5 மினிட்ஸில் ஓடி முடிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் ஏரியா ஃபுல்லாக ஒரே தனியாக இருந்தது. சுத்தமாக ஓடவே முடியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நானும் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டேன். இடி மழையுடன் பார்த்தீங்கன்னா நாங்களும் வண்டியை பற்றின ஏரியா கடைக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு சில பொருட்களை அப்படியே வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி கஷ்டப்பட்டு நாங்களும் எங்கள் ஆயா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே போயிட்டு மெயின் டிஷ் சைட் டிஷ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு நாங்களும் திருப்பி மலையிலே நனைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. நானும் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா அப்படியே மலையிலே கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே சிஎம் ட்ராஃபியில் அன்றைக்கி சந்திக்கலாம். டாட்டா பை பாய்.